விக்கல் நோன்பை முறிக்குமா? விக்கல் வருவது நோன்பை முறிக்காது. ஆனால் அந்த விக்கல் வந்தால் நம்மளால் தொடர்ந்து அந்த விக்கலை தாங்க முடியாத நிலைகளும் வரக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அதாவது அந்த விக்கல் நிற்காது. ஒரு தண்ணி குடித்தால்தான் அந்த விக்கல் நிற்கும். தொடர்ந்து விக்கல் வந்து கண்ணெல்லாம் சிவந்து போய் அதை தாங்க முடியாத கட்டங்கள் வரக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதி உண்டு. மற்றபடி சாதாரணமான விக்கல் வரும் போகும் என்கின்ற அடிப்படையில் உள்ள விக்கலாக இருந்தால் அந்த விக்கல் நோன்பை முறிக்காது. அவர்கள் அதை கொஞ்சம் தாங்கிக் கொண்டால் அந்த நோன்பை அவர்களுக்கு தொடர வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் விக்கல் நோன்பை முறிக்காது. தாங்க முடியாத விக்கல்கள் வந்தால் அவர்களுக்காக நோன்பை விடுவதற்கு அனுமதி உண்டு.